ஹாய் மக்களே, நான் ஃப்ரிட்ஜு காமிச்சிட்டேன். அடுத்த வாஷிங் மிஷின் காமிக்கணும்ல, அதான் காமிச்சேன். நம்மகிட்ட செமி இருக்கு, ஆட்டோமேட்டிக் இருக்கு, டாப் லோடு இருக்கு, ஃப்ரண்ட் லோடு இருக்கு. எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல தரேன் உங்களுக்கு. ஆடி ஆஃபர் மறந்துடாதீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக் 7 kg 7 பக்கத்தில் அவங்க க்ளோஸ் பண்ணுவாங்க. 7 kg நீங்க எல்லாமே ஃபுல்னு பீஸ் நீங்க எப்போ கேட்டாலும் எடுத்துக்கலாம். உள்ள காமிச்சிருங்க. பீஸ் எப்போ வேண்டாம் எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். இது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக் எல்லாமே இருக்குது. இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் எம்ஆர்பி ரேட்டு பார்த்தீங்கன்னா 20,500 போடுறாங்க. ஆன்லைனில் போனால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 18,000 போடுறான். நான் வெறும் 14,500 கொடுக்குறேன். நான் இது சரிங்களா, வெறும் உங்களுக்கு 14,500 கொடுக்குறேன். இதில் இருக்கு பார்த்தீங்கன்னா 6 kg இருக்குது, 7 kg இருக்குது, 7.5 kg இருக்குது, 8 kg 9 kg இருக்குது. இது இல்லாமல் செமி இருக்குது. வாங்க அப்படியே உள்ளவங்க செமி இருக்குன்னா இது ஃபுல்லாக எல்லாம் வாஷிங் மிஷின் தானே. ஃபுல்லாக இங்கே இருக்கிறது எல்லாமே வாஷிங் மிஷின் தான். நீங்கள் எப்போ வேணாலும் ஸ்டாக் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கொரியர் செய்து உண்டுறீங்க. எப்போ கேட்டாலும் ஆஃபர் ரேட்டில் தரேன். சீக்கிரம் வாங்க. ஆடி ஆஃபர் அள்ளிட்டு போங்க.